hours later. One eternity later. எப்படி தெரியுமா ஒர்க் ஆகுது? இங்கே வந்து நம்ம இங்கே வந்து நம்ம ஃபுல் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இந்த பைப்புக்கு வரைக்கும் நம்ம ஃபுல் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் தானே. இப்போ என்ன தெரியுமா நடக்கும்? நம்ம இங்கேருந்து ப்ரெஷர் போட்டோம்னா அப்படியே இதிலேருந்து காற்று அப்படியே இழுக்கும். சரியா? இழுத்து தண்ணி அழுத்தும் போது அந்த அழுத்தத்தினால இந்த பைப்பு வழியாக தண்ணி மேலே வந்து அப்படியே இதுலேயே ஊற்றும். அப்படியே அதே சர்க்குலேஷன்லேயே நடக்கும். இங்கே நீ அழுத்தம் கொடுக்க காற்று உள்ளார வரும். காற்று அழுத்தம் கொடுக்க தண்ணி கீழே போகும். தண்ணி கீழே போக இந்த பைப்புக்குள்ளார ஏறி அப்படியே இந்த பைப்பில் இருந்து இங்கே திரும்ப ஊற்றும். அது அப்படியே சர்க்குலேஷனில் நடந்துக்கிட்டே இருக்கும். புரிஞ்சா? ஓகேவா? புரிஞ்சா உனக்கு? ஓகே, தேங்க்யூ.